வணக்கம். மணிகண்ட பாம்ஸ்க்கு வருக வருக என வரவேற்கின்றோம். 2 கெச்சப் மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. மாடு கடன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் இருக்குதுங்க. என்னோட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, உடனுக்குடனே வருங்க மாடுங்க வீடியோ. 2 மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. இது 4 வல்லு கெடேரிங்க, தலைச்சாங்கெடேரி, கண்ணு கெடேரி கண்ணு. 7 6 13 லிட்டருங்க ஒரு நாளைக்கு. இந்த மாடு கறவைங்க. இதோட விலை பார்த்துட்டுனா 73,000 ரூபாய்ங்க. ஏதோ அனுசரிச்சு பண்ணலாமா? கண்ணு கெடேரி கண்ணு. இந்த மாட்டோட கண்ணுங்க. இந்த கச்சப் மாடு வந்து கடமுளப்பு மாடுங்க. இதோட விலை பார்த்துட்டுனா 73,000 ரூபாய்ங்க. இது 13 லிட்டர் ஒரு நாளைக்கு. இது கண்ணு கெடேரி கண்ணுங்க.